நம்ம வீட்ல யூஸ் பண்ற சோலார் ஹீட்டர் பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? இப்ப நம்ம ஒரு சோலார் ஹீட்டர் வந்து பிளான் பண்றோம்னா, நம்ம எத்தன நம்பர் ஆஃப் பெர்சன் இருக்க போறோம் ஃபேமிலில அத பொறுத்து. இப்ப எக்ஸாம்பிள் ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஆள் 25 லிட்டர் வச்சுக்கிட்டா 100 லிட்டர் வந்து போதுமானது. அந்த பேஸ்ல நமக்கு எத்தன லிட்டர் இப்ப டொமஸ்டிக்னா 100 டூ 300 வரையும் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அப்போ ஒரு 100 லிட்டர் நம்ம வாங்கிட்டோம்னா, அது எவ்வளவு வந்து எனர்ஜி சேவ் பண்ணும் அப்டின்னா, ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தா 1500 யூனிட்ஸ் வந்து நமக்கு சேவ் ஆகுது. அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுவே நம்ம ஒரு அதுக்கு இன்வெஸ்ட்மென்ட் பண்ற பணம். இப்போ ஒரு 100 லிட்டர்ஸ் வாங்குறோம்னா, அதோடைய பணம் வந்து 4 டூ 5 இயர்ஸ்ல வந்து ரிட்டர்ன் ஆயிருது. ஸோ அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மத்தபடி அது லைஃப் டைம் பார்த்தா 10 டூ 25 இயர்ஸ் வரையும் போகுதுன்றாங்க. ஆனா இப்போ வாரண்டியே வந்து 5 இயர்ஸ்லேருந்து 10 இயர்ஸ் வரைக்குமே சோலார் வாட்டர் ஹீட்டருக்கு வந்து வாரண்டி, கேரண்டி குடுக்குறாங்க.